வணக்கம் டு எவ்ரிஒன், வெல்கம் டு கேடெக் சேனல். நம்ம வந்து இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது வந்து கேமராவுக்கு யூஸ் பண்ணுற SMPS. இது வந்து ஒவ்வொரு சேனல்லையும் 12 வோல்ட் வரும். இது வந்து 4 சேனல் 12 வோல்ட் SMPS ERD இது வந்து இப்போ கம்ப்ளைண்ட்டு ஒர்க் ஆகலை. இது வந்து எப்படி நம்ம என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லி செக் பண்ணலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு டயோட் செக் பண்ணிக்கிறேன். ஃபியூஸ் போயிருக்கா இல்லை என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். ஃபியூஸ் நல்லா தான் இருக்குது. இது வந்து காயில். இது வந்து எதுக்குன்னா, சப்ளை வந்து நல்லா கிளியராக நாய்ஸ் இல்லாமல் போகிறதுக்காக இந்த ரெட்டிஃபையர் இங்கே போட்டிருக்காங்க. கெப்பாசிட்டியில் இது ஸ்டார்ட் இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து டயோட் செக் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஷார்ட்டும் இல்லை. இப்போ வந்து சப்ளை கொடுத்து நமக்கு வந்து இன்புட்டில் வோல்டேஜ் வருதுன்னு சொல்லி செக் பண்ணலாம். ஓகே, நான் இப்போ வந்து சப்ளை கனெக்ட் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ நான் சப்ளை கனெக்ட் பண்ணிட்டேன், ஆனால் எதுவுமே வரல. இப்போ நான் அப்படியே டர்ன் பண்ணி சப்ளை வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து AC 600 வச்சுருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ கெப்பாசிட்டர் செக் பண்ணலாம். வோல்டேஜ் DCயில் வச்சுட்டு செக் பண்ணுறேன். ஓகே, ஓகே, நமக்கு கெப்பாசிட்டர் வழியாக இதாகுது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, கெப்பாசிட்டரில் வந்து சார்ஜ் ஸ்டோர் ஆகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். அந்த மாதிரி கெப்பாசிட்டரில் வந்து சார்ஜ் ஸ்டோர் ஆச்சு அப்படின்னா இந்த ஐசி வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்கும். இந்த ஐசி அதை நம்ம போய் செக் பண்ணி பார்க்கலாம். இது சேஃபாக தான் இது பண்ணும். ஏதாச்சும் போல் நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட் ஆகும். ஓகே, இப்போ நான் வந்து கெப்பாசிட்டரை ஷார்ட் பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கு அந்த ஸ்பார்க் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்னொருக்க பவர் கனெக்ட் பண்ணிட்டு ஓகே, இதில் வந்து கெப்பாசிட்டரில் சார்ஜ் ஸ்டோர் ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஐசி தான் கம்ப்ளைண்ட். ஐசி வந்து LC 666E அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐசி உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு அது டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட நம்பரை உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த ஐசி வந்து இப்போ நம்ம ரீப்ளேஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ இந்த ஐசி ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதோட சேம் நம்பரில் வந்து
என்கிட்ட ஐசி இருக்குது. இதை தான் இப்போ நான் ரீப்ளேஸ் பண்ண போகிறேன். ரீப்ளேஸ் பண்ணிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிடுங்க. ஓகே, நீங்கள் எந்த இடத்துலையும் வந்து சால்ட்ரிங் வந்து இது இல்லாத மாதிரி சால்ட்ரிங் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து இந்த மேலே இருக்க ஹீட் சிங்க் போட்டுட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இதை போட்டாச்சு. இப்போ வந்து பவர் சப்ளை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அவுட்புட்டில் வந்து சப்ளை வந்துருச்சு. இப்போ நான் வந்து வோல்ட் மீட்டர் வச்சு உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். டிசி 600 இருக்குது, 200 மாற்றிக்கிறேன். அவுட்புட் வோல்டேஜ் ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து அவுட்புட் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. நம்ம வந்து இந்த ஐசி தான் டேமேஜ். இந்த ஐசியை மட்டும் இப்போ நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து எப்போ இந்த கெப்பாசிட்டரில் வந்து சார்ஜ் நிற்கிதோ இந்த ERD அடாப்டரை பொறுத்தளவுக்கு இந்த ஐசி மட்டும்தான் கம்ப்ளைண்ட் வரும். அதனால் இந்த ஐசி மட்டும் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? இதுக்கு ஆல்டர்னேட்டிவும் போட்டுக்கலாம். அப்படின்னா சேம் நம்பரில் நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.